Hello guys, once again welcome back to my channel. This is Clinton here. வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. சேல்ஸ் வீடியோ போடலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டே இருக்கிறீங்க. ஏன் இன்னும் வீடியோ போடலன்னுலாம் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. ஸோ அதுக்கான ரீசன் நான் தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன். இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எங்கள் கஸ்டமர் ஒருத்தர் வந்து கள்ளக்குறிச்சியிலேருந்து கொடுத்துருந்தாரு. 2014 மாடல் ஃபுல்லாக நாங்கள் ரீஸ்டோர் பண்ணியிருக்கிறோம். இப்போ வண்டியை பார்த்தீங்கன்னா அவுட்லுக் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே ரீஸ்டோர் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த வண்டியில் நாங்கள் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கிறோன்றது பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வண்டி எங்களுக்கு என்ன கண்டிஷனில் வந்ததுன்றதை ஒரு கிளிப்பிங்கில் காட்டுறேன். அதை பாருங்கள். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எப்படி இப்போ ரீஸ்டோர் பண்ணியிருக்கிறோன்றது உங்களுக்கு தெரியும். இந்த வண்டி என்ன கண்டிஷனில் வந்தது, இப்போ நாங்கள் எப்படிலாம் ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணி மாடிஃபை பண்ணியிருக்கிறோன்றதெல்லாம் அந்த வீடியோவும் இதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் அந்த வீடியோவோட கிளிப்பிங் காட்டுறேன், அதை பார்த்துட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த கிளிப்பிங் பார்த்துருப்பீங்க. இந்த வண்டி வந்து அந்த கண்டிஷனில் தான் வந்தது. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்றது தெரியும். ஃபுல்லாக இப்போ பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் ரெடி பண்ணிட்டோங்க. A to Z பின் டு பின் எல்லா ஒர்க்குமே பண்ணியிருக்கிறோம். சரி, இப்போ இதில் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கிறோன்றதை ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோட சேனல்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் இதே மாதிரியே உங்களோட விண்டேஜ் பைக்கோ இல்லை வந்து உங்களோட பைக் எந்த வண்டியாக இருந்தாலும் ரீஸ்டோர் பண்ணனாலுமே டெஃபினட்டாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் வந்து கோபிச்செட்டிப்பாளையம். காண்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நான் விண்டேஜ் வண்டிலாம் சேல்ஸ் வீடியோ போடுவேங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். புதுசாக பார்க்குறவங்களுக்காக அதை நான் 1 செகண்ட் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த வண்டியில் நாங்கள் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கிறோன்றதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அப்படியே ஃப்ரண்ட் வியூலேருந்து காட்டிடுறேன் பாருங்கள். ஃபுல்லாக எல்லாமே டிஸ்மேண்டில் பண்ணிங்க. சேஸ்லேருந்து டேங்க்கு 2 மக்காடுங்க எல்லாமே பூஸ் போட்டிருக்கிறோம். இப்போ வீல் பார்த்தீங்கன்னா வீலுக்கு ரிம்மு போக்ஸு எல்லாமே நிக்கல் பண்ணிட்டுங்க ரீஸ்டோர் பண்ணி ஹப்பு முதற்கொண்டு பஃபிங் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்கனாலே தெரியும். இது எல்லாமே பூசு. இந்த மக்காடு பூசு வாங்கி பெயிண்ட் பண்ணியிருக்கிறோம். அந்தன்னு பார்த்தீங்கன்னா ஒயரிங் கிட்டு ஃபுல்லாமே புதுசு. இந்த ஹேண்டில் பார்லேருந்து இந்த மேலே வர ஐட்டம் எல்லாமே பார்த்திங்கன்னா புதுசு வாங்கியிருக்கிறோம். இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் ஒரு கஸ்டமர் கேட்ட மாதிரி இந்த பம்பர் கர்நாடகா பம்பர் போட்டிருக்குறோங்க. ரூட்ஸ் ஆரனு. ஸோ நீங்கள் ஓவராலாக வியூ பார்த்தீங்கனாலே எல்லாமே தெரியுங்க. இந்த டூல்ஸ் பாக்ஸு ரீஸ்டோர் பண்ணியிருந்ததுங்க. இந்த டூல்ஸ் பாக்ஸ் வந்து வண்டியோட வந்த டூல்ஸ் பாக்ஸு நாங்கள் வந்து மறுபடியும் ஃபுல்லாக எல்லாமே பெயிண்ட் பண்ணியிருக்கிறோம். கார்பரேட்டர் பூஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா BS3 இந்த வண்டி ஆக்சுவலாக 2004 BS3. இதுக்கு BS4ஓட ஆயில் பம்ப்லாம் போட்டு எல்லாமே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பேரிங்கு எல்லாமே வந்து புதுசு போட்டாச்சுங்க. வண்டி இப்போ பார்த்திங்கன்னா தெரியும். சாக்கப்சர் புதுசு எல்லாமே வந்திங்கன்னா இப்போது பிராண்ட் நியூ மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். அவுட்லுக் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். பேக் மக்காடும் ஆகாமல் இருந்தது. பேக் மக்காடு பூஸ் போட்டிருக்குறோங்க. நம்பர் பிளேட்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சொன்ன மாதிரி எல்லாமே ரெடி பண்ணியிருக்கிறோம். ஆக்சுவலாக இந்த சைடு வர சாரீ கார்டும் அந்த சைடு வர ஸ்டே சாரீ கார்டும் பார்த்தீங்கன்னா பெயிண்டில் தான் வரும். ஸோ நான் தான் வந்து கொஞ்சம் வண்டி இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லி நிக்கல் கொடுத்துருக்குறேன். இந்த சாரீ கார்டு பார்த்தீங்கன்னா பெயிண்டில் தான் வரும். பட் ஆனால் நாங்கள் அதை வாங்கி நிக்கல் போட்டிருக்குறோங்க. ஆக்சுவலாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் நிக்கலோட ஐட்டங்களை கொஞ்சம் அதிகமாக கொடுத்துங்க. வண்டியை அவருக்கும் என்னோடய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் ரெடி பண்ணிக்கிறேன். பெயிண்ட் கண்டிஷன்லாம் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்களோட ரீஸ்டோர் ஒர்க் நீங்களே பார்த்துருப்பீங்க. எங்களோட ரீஸ்டோர் ஒர்க் எப்படி இருக்குன்றதை கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலுமே நாங்கள் மாடிஃபை பண்ணித்தரோம். நிறைய சப்ஸ்கிரைபர் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபோன் பண்ணி வண்டியை நேரில் காட்டாமல் அதே மாதிரி ஃபோட்டோஸ் கூட அனுப்பாமல் எவ்வளோ வரும்னு கொட்டேஷன் கேட்குறீங்க. ரீஸ்டோர் பண்ணுறதுக்கு எவ்வளோ வரும்னு கேட்குறீங்க. அப்படி எக்ஸாக்டாக எங்களால் சொல்ல முடியாதுங்க. நீங்கள் வண்டியை கொண்டு வந்து எங்கள்கிட்ட சொல்லி என்னென்ன நீங்கள் இந்த மாதிரி பார்ட்ஸ் எல்லாம் என்னென்ன நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றலாம் சொன்னீங்கன்னா தான் நான் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக சொல்லுவேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அவர் என்கிட்ட தோராயமாக ஒரு எஸ்டிமேட் கேட்டார். அதை நான் சொல்லியிருந்தேன். இப்போது வந்து இந்த வண்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ உங்களோட வண்டி நம்பரில் நாங்கள் பில்லு வந்துடுங்க.
பெயிண்ட்டுக்கு இந்த தனியாக உங்களுக்கு காஸ்ட்டு, அப்புறம் குரோமியம்க்கு இதெல்லாம் தனித்தனியாக செப்பரேட்டாக சொல்லிடுவோம், லேபர் கொண்டு சொல்லிடுவோம். பட் ஆனால் ஸ்பேர்ஸுக்கு வந்து நாங்கள் அக்யூரேட்டாக இவ்வளோ தான் வருதுன்றதை சொல்ல முடியாது. ஸோ என்ன வாங்கினாலுமே ஒரு வாஷரோ ஒரு நட்டு வாங்கினா கூட இந்த உங்கள் வண்டி நம்பர்லேருந்து பில்லு வந்துடும். ஸோ அதனால் ஸ்பேர்ஸுக்கு மட்டும் நான் இவ்வளோ தான் வருதுன்றதை நான் ஃபிக்ஸடாக சொல்ல முடியாது. பெயிண்ட்டு காஸ்ட்டு அண்ட் தென் லேபர் காஸ்ட்டு மட்டும் தான் நாங்கள் எங்களால் ஃபிக்ஸடாக சொல்ல முடியுமே தவிர, மற்றபடி குரோமியமுக்கோ ஸ்பேர்ஸுக்கு இதுக்கெலாம் நாங்கள் வந்து இவ்வளோ வந்துடும் அப்படின்றத எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. ஸோ உங்களுக்கு வண்டியை வந்து ரீஸ்டோர் பண்ணோன்னா இங்கே கொண்டு வாங்க, கொண்டு வந்து வண்டியை காட்டுங்க, என்னென்ன ஒர்க்லாம் பண்ணணுன்ற சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். நிறைய சப்ஸ்கிரைபர் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோன் பண்ணியே என்கிட்ட கேட்குறாங்க, ஏன்னா எவ்வளோண்ணா வரும், என்கிட்ட இந்த மாடல் வண்டி இருக்குது, இந்த மாடலுக்கு எவ்வளோ வரும்னு சொல்கிறாங்க. மாடலை வச்சுலாம் நம்ம ரீஸ்டோர் ஒர்க்கு இவ்வளோ காஸ்ட் வருன்றதெல்லாம் சொல்லவே முடியாதுங்க. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு டீசல் வண்டியில் செல்ஃப் ஆல்ட்ரேஷன் பண்ணனாலுமே எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செல்ஃப் ஆல்ட்ரு பண்ணித்தரோம். இல்லை பெட்ரோல் வண்டிக்கு ஓல்டு வண்டிக்கு செல்ஃப் ஆல்ட்ரு பண்ணனாலுமே பண்ணித்தருவோம். என்ன ஒர்க் இருந்தாலுமே நாங்கள் கண்டிப்பாக டெஃபினட்டாக பண்ணித்தருவோம். உங்களுக்கு என்ன டேஸ்ட்டுக்கு வேணாலுமே உங்களோட டேஸ்ட்டுக்கு நாங்கள் ரீஸ்டோர் பண்ணி தருவோம். ஸோ விசிட் பண்ணுங்கள், எங்கள் ஒர்க் ஷாப்பை நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், ஒர்க் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். நெக்ஸ்ட் நான் சேல்ஸ் வீடியோலாம் போடுறேன். இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை முடிஞ்சோடனே சேல்ஸ் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். சேல்ஸ் வீடியோ போடுறதுக்கு ஏன் லேட் ஆகுதுன்றதே நான் தனியாக ஒரு வீடியோ நான் போடுறேன், மறக்காமல் பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி வீடியோ சூப்பராக இருக்குன்னு சொல்கிறீங்க, ரொம்ப என்கரேஜ் பண்ணுறீங்க. நீங்கள் இப்படிலாம் பேசுகிறது வந்து இன்னும் நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு இன்னும் என்கரேஜாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றிங்க. சேல்ஸ் வீடியோ போடுறேன், ஏன் போடுறதில்ல நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன சார் சேல்ஸ் வீடியோ போடுறதில்ல, இனிமேல் போட மாட்டிங்களான்னு கூட கேட்குறீங்க. போடாமல் இருக்க மாட்டேங்க, டெஃபினட்டாக போடுறேன், கண்டிப்பாக போடுறேன். வெயிட் பண்ணி பாருங்கள். வண்டிகளாக இருக்குது. வீடியோ போடாததுக்கான ரீசன் என்னன்றதை நாளைக்கு கண்டிப்பாக இன்னொரு வீடியோ செப்பரேட்டாக போடுறேன், அதையும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது ரீஸ்டோர் பண்ணாலுமே டெஃபினட்டாக எங்களுக்கு காண்டாக்ட் பண்ண சொல்லுங்கள், நீட்டாக பண்ணித்தரோம். லொக்கேஷன் வந்து கோபிச்செட்டிப்பாளையம். காண்டாக்ட் நம்பரு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.